Hello students, welcome to our 7th science class. In this video, we are going to discuss about the topic what is light and what are the sources of light. Students, when you enter into a dark room, nothing is visible. நம்ம ஒரு dark room குள்ள enter ஆனோம் அப்படினா அங்க இருக்கக்கூடிய எதுவுமே நமக்கு தெரியிறது இல்ல. The moment you switch on the light, everything in the room becomes visible. So, light போட்டோனையே, roomுக்குள் இருக்குக்குடிய எல்லா objectும் நமக்கு தெரியுது. How do we see things with our eyes? When we look at any object, the light falling on the object reflected and enters our eyes. So, நம் எதாது ஒரு object பார்க்குரோ அப்படினா, அது எதனாலதா அப்படின் பார்த்தேன் due to the reflection of light. So, அந்த object மேல விலக்குடிய light reflect ஆகி நம்ம eyes reach ஆகிருந்தானதான் நம்மலால வந்து என்ன பண்ண முடிதுன் பார்த்தீங்கள்னா அந்த object பார்க்க முடிது. So, light is a type of energy that helps us to see all the things around us. So, நம்மல சுத்திருக்குக்குடிய எல்லா things ஐயும் நம்ம பார்க்கிறோம் அப்படினா அது எதனாலதான் அப்படின் பார்த்தீங்கள்னா light is the only source of energy for plants. So, not only for human. Light இங்கிருது plants பொருத்த வருக்கு it is the only source. Light energy which is absorbed by chlorophyll, a photosynthetic pigment of the plant, is used to convert CO2 and H2O into carbohydrates. So, leafல இருக்குக்குடிய photosynthetic pigment அப்படின் அலைக்கப்படக்குடிய chlorophyll நால அப்சார் பாக்கக்குடிய light energy தான் chemical energy மாரி plantல CO2யும் H2Oயும் எதுவா மாத்துது எப்படின் பார்த்தீங்கனா carbohydrate that is food என்ன பண்ணுதுன் பார்த்தீங்கனா convert பண்ணுது இந்த process தான் நம்ம photosynthesis அப்படி நம்ம சொல்கிறோம் so light வந்து photosynthesis process நடக்கிறதுக்கும் ரும்ப ரும்ப important இருக்கு so இந்த light produce பண்ணக்குடிய sources எது அப்படிங்கிருதான் நம்ம next பார்க்க போகிறோம் that is what is sources of light objects which are able to emit light are known as light sources so எந்த objects எல்லாம் light emit பண்ண முடிமோ அந்த objects நம்ம sources of light அப்படி நம்ம சொல்லுவோம் light rays can come from different sources light rays வந்து நமக்கு different sourcesல இருந்து கிடைக்குது So, நம்ம வந்து அந்த sources two types வந்து என்ன பண்ணிரும் பார்த்தீர்கள் classify பண்ணிரும் That is, there are two types of sources of light. Number one, natural sources of light and number two, artificial sources of light. First, let us discuss about what is natural sources of light. The sources which emit light naturally are known as natural sources of light. So, அதுவே, அதது தானா எமிட்டாக ஒரு object தானே light எமிட் பண்ணுது எப்படினா, அந்த object நம்ம வந்து natural sources of light அப்படின் சொல்லுவோம். The sun is the primary and the major source of natural light. The stars and moon also provide light, particularly in the night. So, நம்ம nightல வந்து பார்க்கிறோலியா, moon, stars, இதில் இருந்து நமக்கு வந்து என்ன கடைக்குதுன் பார்த்தீங்கனா, light கடைக்குது. The moon provides light as well, but it cannot produce light by its own. So, moon வந்து light provide பண்ணுது. Moonல இருந்து நம்ம light obtain பண்ணிருந்தான். But, அந்த light, moon வந்து என்ன பண்ணிருதுலேன் பார்த்தீங்கனா, ஓனா produce பண்ணிருது இல்லை. It just reflects the sun's light towards the earth. So, இது வந்து என்ன பண்ணிருது பார்த்தீங்கனா, moonோட surface மேல பட்ட, sunோட light தான் என்னாகுதுன் பார்த்தீங்கனா, earth நோக்கி reflect ஆகுது. When we see the moon, we see only the moon's lighted part. Thus, half of the moon is always facing the sun and receiving the light from it. Hence, we receive light from the moon. So, நம்ம வந்து மூனோடு ஒரு பாட்டதான் எப்போதுமே பார்க்க முடியும். அந்த பாட்டு மேல விலக்குடிய sunோட light தான் என்னாகுதுன் பார்த்தீங்கனா, earth நோக்கி reflect ஆகுது. அந்த light தான் நம்ம மூன்ல இருந்து பார்க்குறோம். So, moon is not a luminous object. So, moon அப்படிங்கிறது ஒளிரும் பொருள் கிடையாது. Some living organisms able to produce light named by bioluminescence. சில living organismsமும் என்ன பண்ண முடியும் பார்த்தீங்கனா, light emit பண்ண முடியும்.
அந்த ஆர்கானிசத்தை நம்ம பயோலூமினசன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இட் இஸ் த எஃபெக்ட் ஆஃப் சம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் அக்கரிங் இன் த ஆர்கானிசம்ஸ். இதுக்கு ரீசன் அந்த ஆர்கானிசத்தில் நடக்கக்கூடிய சம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்க இல்லையா, ஃபயர் ஃப்ளை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இன்னும் சில ஆர்கானிசம் தட் இஸ் லைட்டை எமிட் பண்ணக்கூடிய இன்னும் சில ஆர்கானிசத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா ஜெல்லி ஃபிஷ். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து க்ளோ வோம். நெக்ஸ்ட்டு வந்து சர்டைன் டீப் சீ பிளான்ட்ஸ் அண்ட் சம் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் கேன் எமிட் லைட் நேச்சுரலி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டைப் ஆர்டிஃபிஷியல் சோர்சஸ் ஆஃப் லைட்டு. அப்பார்ட் ஃப்ரம் நேச்சுரல் சோர்சஸ், லைட் கேன் ஆல்சோ பி ப்ரொடியூஸ்டு ஆர்டிஃபிஷியலி. ஸோ நேச்சுரல் சோர்சஸை தவிர மனிதனால் உருவாக்கப்படக்கூடிய சில சோர்சஸும் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, உருவாக்கப்பட்ட சில சோர்சஸும் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா லைட்டை எமிட் பண்ணும். ஸோ அந்த சோர்சஸை நம்ம ஆர்டிஃபிஷியல் சோர்சஸ் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஃப்ளேம் ஆஃப் கேண்டில், இன்ஹெடசன் லேம்ப்ஸ், நியான் லேம்ப்ஸ் எக்ஸெட்ரா. These are known as artificial sources of light. Okay, first நம்ம வந்து எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஹெடசன்ட் சோர்சஸ். When certain objects are heated to a high temperature, they begin to emit light. சில ஆப்ஜெக்ட்ஸை நம்ம ஹை டெம்பரேச்சருக்கு ஹீட் பண்ணும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்ஜெக்ட் ஹாட் ஆகும்போது க்ளோ ஆகும். ஸோ அது லைட்டை வந்து என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா எமிட் பண்ணும். They are known as incandescent sources. அதை தான் நம்ம வந்து என்னென்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா incandescent sources அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய லைட் லேம்ப் பார்க்குறீங்க இல்லையா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்பு. ஸோ அதில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் எலக்ட்ரிசிட்டி ஃப்ளோ ஆகும்போது என்னாகும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது அது க்ளோ ஆகுது. ஸோ லைட்டை வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எமிட் பண்ணுது. அதே மாதிரி தான் என்னாகுதுன்னு பார்த்தீங்கன்னா கேண்டிலும் ஹீட் ஆகும்போது ஓகே நமக்கு வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா லைட்டை எமிட் பண்ணுது. நெக்ஸ்ட்டு நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் டிஸ்சார்ஜ் சோர்ஸ். பாசிங் எலக்ட்ரிசிட்டி த்ரூ கேஸ் அட் எ வெரி லோ ப்ரெஷர் தட் இஸ் கால்டு டிஸ்சார்ஜிங் கேன் ப்ரொடியூஸ் லைட்டு. ஸோ நம்ம எலக்ட்ரிசிட்டியை கேஸ் வழியாக வெரி லோ ப்ரெஷரில் பாஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா லைட்டு ப்ரொடியூஸ் ஆகுது. A gas discharging tube is usually a glass tube with two electrodes sealed through its walls. When a voltage is applied to these electrodes and the pressure of the gas in the tube is reduced, a current flows and the gas begins to glow. So, and the gas discharge source, அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ எலக்ட்ரோட்ஸ் இருக்கும். அந்த ரெண்டு எலக்ட்ரோட்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த டியூபோட பால்ஸோடு அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க. டியூபுக்குள்ளே நமக்கு வந்து என்ன இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அயனைஸ்டு கேஸ் இருக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி கேஸை எதை யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நோபிள் கேஸஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி லோ ப்ரெஷர் அங்கே க்ரியேட் பண்ணி நம்ம அது வழியே பொட்டன்சியல் டிஃப்ரென்ஸை க்ரியேட் பண்ணும்போது என்னாகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வழியாக எலக்ட்ரிசிட்டி என்னாகுது, ஃப்ளோ ஆகுது. இதை தான் நம்ம வந்து என்னென்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கேஸ் டிஸ்சார்ஜ் சோர்சஸ்க்கு எக்ஸாம்பிள் நியான் லேம்ப், சோடியம் லேம்ப் இதெல்லாம் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சம் கேஸ் டிஸ்சார்ஜ் லேம்ப் யூசஸ் ஃப்ளூரசன்ஸ் டு ப்ரொடியூஸ் விசிபிள் லைட்டு. ஸோ நம்ம இங்கே பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் டிஸ்சார்ஜ் லேம்ப் தான். இன்னும் சில கேஸ் டிஸ்சார்ஜ் லேம்பில் லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக எதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூரசன்ஸ் அப்படிங்கிற மெட்டீரியலை யூஸ் பண்ணுறாங்க. வி ஆஃபன் யூஸ் ஏ கைண்ட் ஆஃப் கேஸ் டிஸ்சார்ஜ் லேம்ப் தட் யூஸஸ் ஃப்ளூரசன்ஸ் டு ப்ரொடியூஸ் விசிபிள் லைட்டு. ஸோ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜ் லேம்பில் ஃப்ளூரசன்ஸை தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, விசிபிள் லைட்டை. த எலக்ட்ரிக் கரண்ட் இன் த கேஸ் எக்ஸைட்ஸ் மெர்க்குரி வேப்பர் விச் ப்ரொடியூசஸ் ஷார்ட் வேவ் அல்ட்ரா வயலட் லைட். ஓகே, தேட் தென் காசஸ் எ பாஸ்போர் கோட்டிங் ஆன் த இன்சைட் ஆஃப் த லேம்ப் ஓகே டு க்ளோ இன் விசிபிள் லைட். தட் இஸ் த எலக்ட்ரிக் கரண்ட் இன் த கேஸ் எக்ஸைட்ஸ் மெர்க்குரி வேப்பர். அதாவது அந்த கேஸ் வழியாக போகக்கூடிய எலக்ட்ரிக் கரண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய மெர்க்குரி பேப்பரை எக்ஸைட் பண்ணுது.
ஸோ அந்த மெர்க்குரி வேப்பர் எக்ஸைட் ஆகிறதுனால ப்ரொடியூசஸ் ஷார்ட் வேவ் அல்ட்ரா வைலட் லைட்டு. ஓகேவா, அந்த அந்த கேஸ் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேப்பர் ஒரு ஷார்ட் வேவ் இருக்கக்கூடிய வேவ் லென்த் இருக்கக்கூடிய அல்ட்ரா வைலட் லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த அல்ட்ரா வயலட் லைட் வந்து தான் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, பாஸ்போர் கோட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ளூரசன்ஸ் கோட்டிங், அந்த பல்போட அந்த லேம்போட இன்சைடில் கோட்டாக இருக்கக்கூடிய கோட்டிங்கை வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, க்ளோ ஆக வைக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து என்னாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விசிபிள் லைட்டு ப்ரொடியூஸ் ஆகுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து லைட்னா என்ன, வாட் ஆர் தி சோர்ஸஸ் ஆஃப் லைட் அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.